ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பெனி டெஸ்டர், ஸ்க்ரூ டிரைவர் இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ டிரைவர் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் வந்துட்டு ரொம்ப சின்னது தான். இது வந்துட்டு அதிகம்லாம் நம்ம எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தருவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா 31 பிட் தருவாங்க. இப்போ நம்மளுக்கு எது வேணுமோ அதை எடுத்து வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு மைனஸு. இதில் வந்துட்டு நம்ம அதிகம் எதையும் யூஸ் பண்ண மாட்டோம். இது ரொம்ப வந்துட்டு சின்னதாக இருக்கக்கூடியது தான். நீங்கள் ஒரு செல் அந்த மாதிரி ஏதாவது கழட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுக்கு வந்துட்டு போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இதில் 31 பிட்டு தந்துருக்காங்க. இது வந்துட்டு மேக்னெட் தான். இது பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு உள்ளே வந்துட்டு மேக்னெட் தந்துருப்பாங்க. மேக்னெட் மூலிமா வந்துட்டு இது வந்துட்டு நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். நீங்கள் ரொம்ப சின்னதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, சின்ன நெட்லாம் கழட்டினோன்னா இதை போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் இதில் வந்துட்டு கரண்ட்டு பாஸ் ஆகக்கூடிய எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் வந்துட்டு இதை யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி நார்மலாக எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா டெஸ்டரு. இந்த டெஸ்டர் கம்பெனி வந்துட்டு கமாய் 113 மாடல் நம்பர். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 100 வோல்ட்லேருந்து 250 வோல்ட் வரைக்கும் தந்துக்கலாம். அதுலேயும் நீங்கள் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு ஸ்க்ரூக்கு கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் எந்த ஒரு ஸ்க்ரூ கழட்டுறதா இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸில் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம வச்சோன்னா இந்த இரும்பு இதில் வந்துட்டு கரண்ட்டு பாஸ் ஆகும். ஆனால் இதை தொலைவாமல் இருக்கிறதுக்கோசரம் அதை பார்த்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர். இந்த ஸ்க்ரூ டிரைவர் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இந்த இது வந்துட்டு 2 சைடும் வேணால் போட்டுக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மைனஸ், இந்த சைடு வந்துட்டு ஸ்டாரு. இது வந்துட்டு நம்ம 2 சைடுமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா பெரிய ஸ்க்ரூலாம் கழட்டணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து நல்லா பெரிய ஸ்க்ரூ டிரைவராக வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 1 அடி. இதுலேயும் வந்துட்டு ஸ்டாரும் இருக்கும், மைனஸும் இருக்கும். இது மூலிமா நீங்கள் கழட்டக்குள்ள ஸ்க்ரூ வந்துட்டு ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஸ்க்ரூ டிரைவர், வீனஸ் கம்பெனி. இதில் பார்த்திங்கன்னா 8 பிட்டு தந்திருக்காங்க. இப்போ இந்த 8 பிட்டில் நம்ம எது வேணுமோ அதை எடுத்து போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா லூஸ் பண்ணுற மாதிரி இந்த சைடு வந்துட்டு ரொட்டேட் பண்ணோம், லூஸ் டைட் ஆகும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் யூஸ் பண்ணோன்னா லூஸ் ஆகிடும். பார்த்திங்கன்னா மைனஸு. நான் இந்த மைனஸ் போடுறேன். நான் நல்லா டைட் வச்சிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும். அதே மாதிரி இது வந்துட்டு டெஸ்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லென்த்தும் நம்ம வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். திருப்பி இந்த மாதிரி லூஸ் பண்ணிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோசரம் நம்ம லென்த்து பத்தலைன்னா அதை இது பண்ணிக்கலாம். இதையும் அதே மாதிரி வந்துட்டு நம்ம இதில் இன்சைட் பண்ணிட்டு டைட் பண்ணிக்கலாம். முன்னாடியும் பார்த்திங்கன்னா போட்டு டைட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்துட்டு வராது. பாருங்க, வரல. பார்த்திங்கன்னா இதோட லென்த் வந்துட்டு இவ்வளோ பெருசில் இருக்குது. இது மூலயமா நம்ம வந்துட்டு ஸ்க்ரூ கழட்டோன்னா ரொம்ப ஈஸியாகவே கழட்டிக்கலாம். அதே மாதிரி இது வந்துட்டு நம்ம டெஸ்டராகவும் சப்ளை வருதா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது டெஸ்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு இதை டெஸ்டராக யூஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா மைனஸ் ஸ்டார், சின்ன ஸ்டார் போட்டிருக்கேன். இது மொத்தம் 3 ஸ்டாரு 3 மைனஸ் தருவாங்க. இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா கூராக ஒன்று தருவாங்க. இது வந்துட்டு நம்ம ஹோல்ட் பண்ணுறதுக்கு இதுக்காக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த ப்ளக்கில் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், சப்ளை வருது தருது. இப்போ நான் இங்கே வந்துட்டு சுவிட்சை நிறுத்துகிறேன். நாங்கள் இருந்துச்சு இப்போ இந்த சப்ளை வருது. இந்த கம்பியில் எங்கேயுமே வந்துட்டு நீங்கள் கை வைக்கக்கூடாது. கை வச்சா ஷாக் அடிச்சிடும். இதில் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் லப்பரும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி லப்பர் கடையில் கேட்டிங்கன்னா லப்பர் தருவாங்க. அந்த லப்பரை வந்துட்டு சைஸ் சொல்லி வாங்கி நம்ம வந்துட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம எந்த ஷாக் அடிக்காது. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் டேப்பு இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக் டேப் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை வந்துட்டு அப்படியே சுற்றிக்கோங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.